வணக்கம். இந்த வண்டி TVS Jupiter. இதில் என்னென்னா செல்ஃப் அடித்தேன்னா சவுண்டு வருது. செல்ஃப் மோட்டர்லாம் வேலை செய்யுது. செல்ஃபு இதெல்லாம் பெண்டெக்ஸு ஏதோ கம்ப்ளைண்ட் இருக்கும், அது என்கேஜ் ஆகிட்டு கிடக்கும் அப்படின்ட்டு நம்ம பெண்டெக்ஸு வந்து சேஞ்ச் பண்ணியாச்சு. சேஞ்ச் பண்ண பிறகும் வந்து நம்ம மாட்டி பார்த்தோன்னா மறுபடியும் சவுண்டு வருது. எப்படின்னா சவுண்டு மட்டும் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ என்னென்னா இது இப்போ செல்ஃப் மோட்டர் மாத்திரை தான். சரி, எதனால் அந்த சவுண்டு வருது அப்படிங்கிறதுக்காக எல்லாமே கலட்டிட்டு அதில் என்ன போயிருக்குன்னு செக் பண்ணோன்னா அதில் அந்த நீடில் பேரிங் ஒன்று வரும், அதுக்குள்ளே வர்ற புஷ்ஷு இதெல்லாமே வந்து போயிடுச்சு. அது அந்த நீடில் பேரிங் எல்லாம் தனியாக கிடைக்கிறது இல்லை. அதனால் மோட்டர் தான் மாற்றி தாகணும். மோட்டரும் மாற்றியாச்சு. இதை எதனால் அந்த சவுண்டு வருது, அந்த புஷ்ஷு இந்த தேய்மானதெல்லாம் காமிக்கிறதுக்காக தான் இந்த இது. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். நல்ல ஒரு வீடியோ.